நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பதிவு நம்ம பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே ஆன்மீக பதிவு தானே பார்ப்போம். அந்த ஆன்மீக பதிவு என்னன்றதை இந்த பதிவில் பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனரும் ஒரு தெரு வழியா சாலை ஓரத்தில் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, ஒரு முதியவர் ஒருத்தர் யாசகம் கேட்டு வந்துட்டு இருக்காரு. யாசகம்னா பிச்சைன்னு அர்த்தம். யாசகம் கேட்டு வந்துட்டு இருக்காரு. உடனே அர்ஜுனர் என்ன பண்றாரு பார்த்துட்டு 1000 பொற்காசுகளை அந்த முதியவர்கிட்ட கொடுக்குறாரு. முதியவர்கிட்ட கொடுத்த உடனே அவரும் சந்தோஷமா எடுத்துட்டு, இது நமக்கும் நம்ம மனைவிக்கும் நம்ம பிள்ளை குட்டிங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் பத்திடும், நமக்கு நான் இன்னைக்கு சாப்பாடு இருக்கு அப்படின்னு தன்னை பத்தியே யோசிச்சுட்டு அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அந்த 1000 பொற்காசுகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு திருடன் அதை திருடிட்டு போயிடுறான். திருடிட்டு போனோம், வந்ததும் போயிடுச்சா அப்படின்ற ஒரு நிலைமை தான் போச்சு. இப்போ வந்ததும் போச்சா, அதனால கொஞ்சம் நாள் கழிச்சு திரும்பவும் அர்ஜுனரை பார்க்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். இந்த மாதிரி நான் போயிட்டு இருந்தேன், திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு. சொன்னோடனே அர்ஜுனர் என்ன பண்றாரு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரக்கல் எடுத்து அந்த முதியவர்கிட்ட கொடுத்தாரு. அந்த முதியவர் என்ன பண்றாரு, அப்பா இப்போ இதை வச்சு நம்ம எப்படியாவது நல்லா பொழைச்சிக்கலாம், இதை வச்சு நம்ம நம்ம பிள்ளை குட்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடுன்னு எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வைரக்கல் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. இப்போ எல்லாத்தையும் அந்த 1000 பொற்காசுகளை சொன்னதுனால தானே திட்டு போச்சு. இது யார்கிட்டையுமே சொல்லாம வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி பத்திரமா வச்சுக்கிறாரு. பத்திரமா வச்சுட்டு யாருக்குமே தெரியாம அவர் வீட்டுல போறாரு. வீட்டுல ஒரு பானைக்குள்ள மூடி வைக்கிறாரு. என்னதான் அது பானைக்குள்ள மூடி வைக்கிறாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். இப்ப எப்படி நம்ம பீடோ அது இதுன்னு நம்ம யூஸ் பண்றோமோ, லாக்கரு அந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி அப்ப பானையில தான் எல்லா இதா இருந்தாலும் வைப்பாங்க. அதனாலதான் இந்த பானைக்குள்ள அவர் வைக்கிறாரு. பானைக்குள்ள வச்ச உடனே அவங்க மனைவி என்ன பண்றாங்க, தண்ணி இப்பெல்லாம் மோட்ரு அது இதுன்னு வந்துருச்சு. ஆனா அப்போ என்ன அப்படின்னா, தண்ணி ஆத்துல இருந்து தான் எடுத்துட்டு வரணும். அதுக்கு பானையில எல்லாரும் கூட்டமா போய் தான் எடுத்துட்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மனைவி அந்த வைரக்கல் வச்சிருந்த பானை எடுத்துட்டு போயிட்டு தண்ணி எடுக்கிறதுக்காண்டி தண்ணியை ஆத்துல இருந்து தூக்கிக்கிட்டு வரும்போது அந்த வைரக்கல் ஆத்துல விழுந்துருது. ஆத்துல விழுந்தோடனே இதை எடுத்துட்டு வரும்போது அந்த முதியவர் பார்த்துறாரு. அச்சோ, இது நம்ம வச்சிருந்த பானையாச்சு, எப்படி இருக்கும்? ஒரு வைரக்கல் வச்சிருந்த அந்த பானைய அவங்க மனைவி தண்ணி தூக்கிட்டு வந்துருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? உடனே அதுக்கு போய் அவங்க மனைவி இதுல வைரக்கல் எங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஐயா நான் பார்க்கலையேங்க, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சொல்ல, அச்சோ வைரக்கல் போச்சா அப்படின்ட்டு ஆறுல போயிட்டு விடுன்னு தேடுறாரு. ஆனா அந்த வைரக்கல் கிடைச்ச பாடு இல்லை, போச்சு. இதுவும் போச்சா அப்படின்ட்டு இதையும் போயிட்டு நடந்த விஷயத்தையெல்லாம் அர்ஜுனன்ட்ட சொல்றாரு. உடனே அர்ஜுனன் சொன்ன உடனே பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, அர்ஜுனா இவன் நல்ல அதிர்ஷ்டக்காரன், அதனால இப்ப நீ 2 பொற்காசுகளை மட்டும் வந்துட்ட கொடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அர்ஜுனர் கேட்கிறாரு, இந்த 2 பொற்காசுகளை இவர் என்ன பண்ணுவாரு, இவர் என்ன செய்வாருன்னு தெரியல. அதே மாதிரிதான் அந்த முதியோர்னு நினைக்கிறாரு, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு. அந்த 2 பொற்காசுகளை எடுத்து கொடுக்க சொல்றாரு. கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுல ஒன்றும் புரியல. அதனால கிருஷ்ண பரமாத்மா சொன்னது தப்ப முடியுமா? அதனால அந்த 2 பொற்காசுகளை எடுத்து கொடுக்குறாரு அர்ஜுனர். உடனே கொடுத்த உடனே அந்த முதியவரை வாங்கிட்டு இதை வச்சுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு சோர்வுல போயிட்டு இருக்காரு. உடனே போயிட்டு இருக்கும்போது அர்ஜுனர்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, கிருஷ்ணா இதை வச்சு என்ன கிருஷ்ணா பண்றது, அவர் என்ன பண்ணுவாரு, ஒண்ணுமே எனக்கு புரியலையே, நீ உனக்கு கொடுக்க சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்றாரு, அவர் எனக்கும் தெரியாது, வா பின்தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் போறாங்க. இந்த முதியவர் என்ன பண்றாரு, போயிட்டே இருக்கும்போது 2 மீன்கள் ஒருத்தர் உயிருள்ள மீனை வித்துட்டு இருக்காரு. இதை யாராவது வாங்குங்களேன்னு கெஞ்சி வித்துட்டு இருக்காரு, உயிருள்ள மீன். இப்படி பார்த்த உடனே இதை பார்த்து அந்த முதியவர் என்ன பண்றாரு, இந்த 2 பொற்காசுகளை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, அதனால அந்த 2 மீனாவது உயிர் வாழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த 2 பொற்காசுகளை கொடுத்து அந்த மீனை கடல்ல ஆத்துல போய் விட்டுருவோன்ட்டு அந்த உயிருள்ள மீனை வாங்கிக்கிட்டு போறாரு. போயிட்டு ஒரு மீனை ஆத்துக்குள்ள விட்டார். இன்னொரு மீன் வாயில ஏதோ தொண்டையில சிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. அதை பார்த்தா வைரக்கல்னு இவர் தொலைச்ச வைரக்கல் இந்த மீனுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும்? இவருக்கு சந்தோஷத்துல ஒண்ணுமே புரியல.
இதை பார்த்து அவர் என்ன பண்றாரு, மாட்டிக்கிட்டியா, எனக்கு கிடைச்சிட்டியா, அப்பா நீ தான் அதை திருடுனதா, மாட்டிக்கிட்டியா கிடைச்சிட்டியான்னு சொல்லும்போது இவர் 1000 பொற்காசுகளை திருடுன அந்த திருடன் வந்து இவரை நோக்கி வந்துட்டு இருக்கான். அப்படி நோக்கி வந்துட்டு இருக்கும்போது, மாட்டிக்கிட்டியா கிடைச்சிட்டியா, நீ தான் அதை திருட்டுனதா, நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்க உடனே இவன் திருடன் நினைச்சிட்டா நம்மளை தான் பிடிச்சிட்டான் போல, ஐயே அப்படின்ட்டு ஓட தொடங்குறான். ஓட தொடங்கும் போது இவர் கத்துறதையும் திருடன் ஓடுறதையும் பார்த்த ஊர் மக்கள் எல்லாம் இவனை பிடிக்கும்போது இவன் வைரக்கல்லை எடுத்துட்டு இருக்கும்போது பார்க்குறாரு. பார்த்தா வந்து அங்கே வந்து இவர் வந்து பொற்காசுகள் வச்சிருக்காரு அப்படின்றத, இந்த திருடன் தான் பொற்காசுகளை திருடினது அப்படின்றத கவனிச்சிடுறான். கவனிச்ச உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த 1000 பொற்காசுகளையும் வாங்கி இந்த முதியவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே இந்த பொற்காசுகளும் கிடைச்சிருச்சு, வைரக்கல்லும் கிடைச்சிருச்சு. ஒரு மாங்கால 2 பலன் மாதிரி இவருக்கு 2மே கிடைச்ச உடனே அவர் சந்தோஷமா அவர் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சு அவர் சந்தோஷமா வாழ்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, தர்மம் தலை தாக்கும். அவர் முதல்ல இதை பார்த்த உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, பாத்தியா அர்ஜுனா, முதல்ல இவர் தனக்கு அப்படின்னு நினைச்சு 1000 பொற்காசுகளை எடுத்துட்டு போனாலும் திருடன் திருங்கிட்டான். உடனே சரி இது யாருக்கும் தெரியாம தனக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வைரக்கல்லை கொண்டு போய் வச்சாரு. அதையும் வந்து அவங்க மனைவி ஆத்திர தொலைச்சிட்டா. இப்ப அவர் இந்த 2 பொற்காசுகளை அந்த மீன்கள் உயிர் வாழ பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சதுனால அவருக்கு வைரக்கல்லும் கிடைச்சிருச்சு, பொற்காசுகளும் கிடைச்சிருச்சு. இதுதான் வாழ்க்கையோட நியதி. நம்ம கடவுள் வந்து நம்ம கிடைக்கிறத வச்சு இன்னொருத்தவங்களுக்கு நன்மை செய்யும் போது அது இரட்டை பலனா நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்த நிகழ்வோட ஒரு கருத்துப்பா அப்படின்னு சொல்லி அர்ஜுனன்ட்ட கிருஷ்ணர் சொல்றாரு. இதுதாங்க கடவுள் நம்ம தர்மம் செய்யும் போது எப்பவுமே நம்மளை தலை காப்பாரு அப்படின்றது இந்த உலகத்துல உள்ள எல்லா மதங்களின் கோட்பாடும் இதுதான். தர்மம் செய்தால் தலை காக்கும் என்பது. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் தீஷா வீராஜ். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சபாய்ப்பட்டியில் நான் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.